என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ பொறுப்பு தவிர்க்கிற நேரத்தில் நான் சொல்லுற உண்மை. உன் மனம் சோர்ந்து நிற்கும் வேளையில் நான் உன் அருகில் நிற்கிறேன். நீ கண்ணீர் சிந்தும் ஒவ்வொரு இரவும் என் இதயம் உன்னோடு துடிக்கிறது. உலகின் சத்தங்கள் உன்னை குழப்பினாலும் என் அமைதி உன் உள்ளத்தில் மெதுவாக இறங்குகிறது. பயம் உன்னை கட்டிக்கொள்ள முயன்றால் என் அன்பு அதை அவிழ்க்கும். நீ தனிமையில் இல்லை, நீ மறக்கப்பட்டவனும் அல்ல. உன் பெயரை நான் என் உள்ளத்தில் எழுதி வைத்திருக்கிறேன். நம்பிக்கையுடன் ஒரு அடியெடுத்து வை. நான் உன் பாதையை வெளிச்சமாக்குவேன். உன் சுமைகளை எனக்குக் கொடு, நான் உனக்கு ஓய்வளிப்பேன். என் அன்பு குழந்தையே, நீ என் குரலைக் கேட்கும் இந்த நிமிடமே ஒரு அருளின் நிமிடம். உன் இதயத்தின் ஆழத்தில் நீ ஒளிந்து வைத்திருக்கும் கேள்விகளை நான் அறிவேன். மனிதர்களிடம் சொல்ல முடியாத வார்த்தைகள் உன் உள்ளத்தில் மௌனமாக அழுது கொண்டிருக்கின்றன. அந்த அழுகுரலையே நான் இப்போது அணைத்துக் கொள்கிறேன். நீ விழுந்த இடத்திலேயே நான் உன்னை தேடி வந்தேன் என்று மறந்துவிடாதே. உன் தவறுகள் என்னை உன்னிடமிருந்து பிரிக்கவில்லை. உன் மனமாறுதல்தான் என்னை உன் அருகில் இழுத்தது. நீ சில நேரங்களில் என் சித்தத்தை புரிந்து கொள்ளாமல் திணறுகிறாய். என் வழிகள் உன் வழிகளைப் போல அல்ல என்பதால் உனக்கு பயம் வருகிறது. ஆனால் குழந்தையே, விதைக்கப்பட்ட விதை மண்ணுக்குள் மறைந்தபோதுதான் ஒரு நாள் மரமாகிறது. அதுபோல உன் வாழ்க்கையிலும் நான் அனுமதித்த சில மறைவுகள் உன்னை அழிக்க அல்ல, வளர்க்கவே. நீ இழந்ததாக நினைக்கும் விஷயங்கள் எல்லாம் உன் ஆன்மாவை இலகுவாக்கவே நான் எடுத்தேன். உன் இதயம் சோர்ந்து இனி முடியாது என்று சொல்வதற்கு முன்பே நீ முடிவதற்கு முன் நான் உன்னை தாங்குகிறேன் என்று சொல்கிறேன். நீ பலமற்றவன் என்று நினைக்கும் அந்த நேரத்தில்தான் என் வல்லமை உன்னுள் நிறைவு பெறுகிறது. உன் கண்ணீர் வீணாக மண்ணில் விழவில்லை. ஒவ்வொரு துளியையும் நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். உன் வேதனை என் முன் மறைவு அல்ல. நீ பிறரால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட போதும், குற்றம் சுமத்தப்பட்ட போதும் உன் மௌனம் உன்னை காக்கும். பழிவாங்க விரும்பும் மனத்தை என் காலடியில் விட்டுவிடு. நீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் பக்கம் நிற்பதற்காக நான் ஒருபோதும் தாமதிப்பதில்லை. ஆனால் உன் ஆன்மா காயப்படாதபடி நான் என் நேரத்தை தேர்ந்தெடுக்கிறேன். என் அன்பு குழந்தையே, நீ என்னை தேடி வருவதற்கு முன்பே நான் உன்னை தேடி வந்தேன். நீ என்னை நேசிப்பதால் அல்ல, நான் உன்னை நேசிப்பதால்தான் இந்த உறவு நிலைத்திருக்கிறது. உன் நம்பிக்கை குலைந்தாலும் என் விசுவாசம் உன்மீது குலையவில்லை. நீ விழுந்தாலும் நான் உன்னை கைவிடவில்லை. என் கரங்களில் சின்னங்கள் இருக்கின்றன. அவை உன் பேருக்காகச் சுமந்த காயங்கள். உன்னாளை குறித்து நீ அஞ்சாதே. நாளைய தினம் என் கைகளில் இருக்கிறது. நீ இன்று செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. என் சத்தத்தைக் கேட்டு நட. என் சத்தம் அமைதியானது. அது உன் உள்ளத்தில் மென்மையாகப் பேசும். சத்தமுள்ள பயங்களை நம்பாதே. அமைதியில் வரும் உண்மையைத் தழுவிக்கொள். நீ உன் சுமைகளை தனியாக சுமக்க முயல்கிறாய். உன் தோள்கள் அதற்காக உருவாக்கப்படவில்லை. என் தோள்கள் பரந்தவை, வலிமையானவை. உன் பாரத்தை எனக்குக் கொடு. உன் வாழ்க்கை, என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் நெருங்கி வரும்போது உன் காலடியிலிருந்த தூசி கூட பரிசுத்தமாகிறது. நீ உன் உள்ளத்தைத் திறந்து ஒரு மூச்சு விடும் அந்த கணமே என் அருள் உன்னைச் சுற்றிக் கொள்ளும். உன் வாழ்வில் நீ புரிந்து கொள்ளாத அமைதிகள் இருக்கலாம். அதில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. மனிதர்கள் பேசாத இடத்தில் நான் பேசுகிறேன். கண்கள் காணாத வழிகளில் நான் நடக்கிறேன். உன் மனம் குழம்பும் வேளையில் என் சித்தம் தெளிவாகவே இருக்கிறது. நீ உன் கடந்த நாட்களை நினைத்து துக்கப்படுகிறாய். அந்த நாளில் இப்படிச் செய்திருந்தால் என்று உன் உள்ளம் உன்னை குற்றம் சாட்டுகிறது. ஆனால் குழந்தையே, உன் நேற்றைய நாள்களை நான் ஏற்கனவே என் இரக்கத்தில் மூடி வைத்திருக்கிறேன். நீ திரும்பிப் பார்த்து கண்ணீர் விட வேண்டாம். முன்னே பார்த்து நம்பிக்கையுடன் நட. உன் பிழைகள் உன் அடையாளம் அல்ல, என் அன்புதான் உன் அடையாளம். நீ பல நேரங்களில் தனிமையை உணர்கிறாய். உன்னைச் சுற்றி மனிதர்கள் இருந்தாலும் உன் உள்ளம் வெறுமையாக இருக்கிறது. அந்த வெறுமை என் இருப்புக்கான இடம் என்பதை அறிந்து கொள். நான் உன் உள்ளத்தில் வாசம் செய்ய விரும்புகிறேன். சத்தங்களால் அல்ல, அமைதியால் உன்னை நிரப்ப வருகிறேன். நீ என்னை அழைக்க வேண்டியதில்லை. உன் மனம் திறந்தாலே போதும். உன் இதயத்தில் காயங்கள் இருக்கின்றன. சில காயங்களை நீ உன் சொந்த கைகளால் மூடிக்கொண்டாய். சில காயங்களை காலம் மூடிவிடும் என்று நினைத்தாய். ஆனால் அந்தக் காயங்களுக்கு மருந்து காலம் அல்ல, என் அன்புதான். நீ மறைத்துக் கொண்ட காயங்களையும் என் பார்வை காண்கிறது. அவற்றை என் முன் கொண்டு வா. நான் காயப்படுத்தல்ல, குணப்படுத்தவே வந்தேன். நீ என் சித்தத்தை பின்பற்றும் போது எல்லாம் எளிதாகிவிடும் என்று நினைக்காதே.
சில பாதைகள் குறுகலாக இருக்கும், சில இரவுகள் நீளமாக இருக்கும். ஆனால் அந்த குறுகிய பாதையில்தான் நான் உன் கையை பிடித்து நடக்கிறேன். அந்த நீண்ட இரவுகளில்தான் என் ஒளி உன்னை வழிநடத்துகிறது. நீ விழித்திருக்க முடியாதபோது கூட நான் உன்னை கவனித்துக் கொள்கிறேன். உன் நம்பிக்கை சோதிக்கப்படும்போது நீ அஞ்சுகிறாய். ஆனால் குழந்தையே, சோதனை உன்னை உடைக்க வரவில்லை, உன்னை சுத்தமாக்கவே வந்தது. தங்கம் நெருப்பில் சுத்தமாக்கப்படுவது போல உன் ஆன்மாவும் அந்தச் சூழலில் பிரகாசிக்கிறது. நீ எரிகிறாய் என்று நினைக்கும் இடத்தில் நான் உன்னை வடிவமைக்கிறேன். நீ பிறரின் வார்த்தைகளால் காயப்படுகிறாய். அவர்களின் பார்வை உன்னை மதிப்பிடுகிறது. ஆனால் மனிதர்களின் பார்வை இறுதியானது அல்ல. என் பார்வை உன் ஆழத்தை காண்கிறது. நீ மதிப்பற்றவன் அல்ல, நீ விலையளிக்க முடியாதவன். உன் மதிப்பு என் அன்பால் அளவிடப்படுகிறது. நீ மன்னிக்க முடியாது என்று நினைக்கும் அந்தக் கணமே என் கிருபை உன்னை அழைக்கிறது. மன்னிப்பு பலவீனம் அல்ல, அது வல்லமை. உன் உள்ளத்தில் பிடித்துக்கொண்ட கோபம் உன்னை கட்டுகிறது. அதை விடுதலை செய். நீ விடுவிக்கும்போது நீயே விடுதலை பெறுவாய். நீ மன்னிக்கும்போது என் அமைதி உன் உள்ளத்தில் குடியேறும். என் அன்பு குழந்தையே, நீ என் சத்தத்தை கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும். அது வெளியில் இருந்து அல்ல, உன் உள்ளத்திலிருந்து வரும். உலகின் சத்தங்கள் உன்னை விரட்டினாலும் என் குரல் மென்மையாக உன்னை அழைக்கும். அந்த மென்மையை மதித்து நட. அதில்தான் உண்மையான வழி இருக்கிறது. நீ உன் வாழ்க்கையின் நோக்கத்தை தேடுகிறாய், அதை தூரத்தில் தேடாதே. நீ என் அன்பில் நிலைத்திருக்கும்போது உன் நோக்கம் தானாக வெளிப்படும். நீ பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. உன் இதயத்தை எனக்கு கொடுத்தால் போதும், அங்கிருந்து நான் எல்லாவற்றையும் செய்வேன். உன் பிரார்த்தனைகள் சில நேரங்களில் பதிலில்லாமல் போனது போல் தோன்றலாம். ஆனால் எந்த வேண்டுதலும் என் முன் வீணாகவில்லை. நான் மௌனமாக இருக்கும்போதும் நான் செயலில் இருக்கிறேன். நீ புரிந்து கொள்ளும் நேரம் வரும்போது நீ என் நேரத்தின் அழகை காண்பாய். நீ உன் பலவீனங்களை வெறுக்கிறாய், ஆனால் அவைதான் என்னை உன் வாழ்க்கையில் அழைக்கும் கதவுகள். நீ தாழ்மையுடன் என்னிடம் வரும்போது என் வல்லமை உன்னுள் ஓடுகிறது. நீ உன்னைச் சார்ந்திருக்காமல் என்னைச் சார்ந்திருக்க கற்றுக்கொள். என் அன்பு குழந்தையே, உன் பயணத்தின் முடிவு என் கரங்களில் இருக்கிறது. நீ வழியில் சோர்ந்தாலும் நிறுத்திவிடாதே. ஒரு அடியாவது எடுத்து வை. அந்த அடிக்கு என் அருள் சேரும். நீ என் மீது நம்பிக்கை வைக்கும்போது உன் பாதை வெளிச்சமாகும். நீ இருளைக் கண்டு அஞ்சாதே. இருளில்தான் ஒளியின் மதிப்பு தெரிகிறது. உன் இருளின் நடுவிலும் நான் ஒளியாக நிற்கிறேன். நீ என்னை பார்த்துக் கொண்டிருந்தால் வழி தவறமாட்டாய். உன் வாழ்வில் நான் இருக்கும்போது நீ இழந்தது எதுவும் நிரந்தரம் அல்ல. நான் எடுத்ததை விட உயர்ந்ததை நான் கொடுக்க வல்லவன். ஆனால் அதற்கான நேரத்தை நான் அறிவேன். நீ பொறுமையுடன் காத்திரு. காத்திருப்பதும் ஒரு விசுவாசமே. இன்று உன் இதயத்தை எனக்கு முழுமையாகக் கொடு. பயத்துடன் அல்ல, நம்பிக்கையுடன். சந்தேகத்துடன் அல்ல, சமாதானத்துடன். நான் உன்னை உருவாக்கியவன். உன்னை நிறைவு செய்யும் பொறுப்பும் என்னுடையதே. நீ என் குழந்தை. உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் அன்பு உன்னோடு உள்ளது, இன்று நாளை என்றும். என் அன்பு குழந்தையே, நீ என்னை நோக்கி ஒரு பார்வை உயர்த்தும் அந்த நொடியிலே உன் உள்ளத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. அந்தக் கதவுகளுக்குள் நான் மெதுவாக நுழைந்து உன் சுமைகளைத் தொட்டு உன் வேதனைகளை உணர்ந்து உன் நம்பிக்கையை மீண்டும் உயிர்ப்பிக்கிறேன். நீ உன்னைத் தாழ்வாக எண்ணும் போதெல்லாம் என் அன்பு உன்னை உயர்த்துகிறது. நீ உன்னைத் தொலைந்தவனாக உணரும் போதெல்லாம் என் கை உன்னைத் தேடி வந்திருக்கிறது. உன் வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். சில நாட்கள் மலர்ச்சியாக இருக்கும், சில நாட்கள் வாடிய நிலமாக இருக்கும். ஆனால் அந்த வாடிய நிலத்தில்தான் நான் மறைந்த விதைகளை விதைத்திருக்கிறேன். நீ எதுவும் வளரவில்லை என்று நினைக்கும் காலத்தில்தான் உன் ஆன்மா ஆழத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. மனிதக் கண்கள் காணாத வளர்ச்சியை நான் மகிழ்ச்சியுடன் காண்கிறேன். நீ ஏன் இத்தனை சோதனைகள் என்று என்னிடம் கேட்கும் நேரங்கள் இருக்கின்றன. குழந்தையே, உன் நம்பிக்கை உறுதியடையாதிருந்தால் அது சிறிய காற்றிலே சிதறிவிடும். ஆனால் சோதனைகளால் உறுதியாகும் நம்பிக்கை நிலைத்திருக்கும். உன்னை அசைக்க வந்த அலைகளே உன்னை வேரூன்றச் செய்தன என்பதை நீ ஒருநாள் புரிந்து கொள்வாய். நீ உன் உள்ளத்தில் சுமந்து செல்லும் பாரம் உன்னை சோர்வடையச் செய்கிறது. நீ எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. சில விஷயங்கள் என் கைகளில் இருக்க வேண்டும். நீ கட்டுப்படுத்த முயலும் போது உன் மனம் சிதறுகிறது. நீ ஒப்படைக்கும் போது உன் ஆன்மா அமைதியடைகிறது. ஒப்படைப்பு என்பது தோல்வி அல்ல,
அது விசுவாசத்தின் உச்சம். உன் வாழ்க்கையில் நடந்த அநியாயங்களை நினைத்து நீ எரிகிறாய். உன் உள்ளம் நியாயம் எங்கே என்று கேட்கிறது. குழந்தையே, நியாயம் என் பார்வையில் எப்போதும் விழித்திருக்கிறது. நீ உன் கைகளால் அதை பிடிக்க முயலாதே. உன் கைகளை என் கைகளில் வைக்கவும். நான் உனக்காகச் செய்கிற நியாயம் உன் ஆன்மாவை காயப்படுத்தாது. நீ உன் இதயத்தை பாதுகாக்க பல சுவர்களை கட்டிக்கொண்டாய். அந்த சுவர்கள் உன்னை காயத்திலிருந்து காக்கும் என்று நினைத்தாய். ஆனால் அந்த சுவர்களே உன்னை என் அன்பிலிருந்து தள்ளி வைத்துவிட்டன. குழந்தையே, அந்தச் சுவர்களை மெதுவாக இடித்துவிடு. நான் உன் இதயத்தை காயப்படுத்த வரவில்லை, அதில் வாசம் செய்ய வந்தேன். நீ பிறரின் வாழ்க்கையை பார்த்து உன் வாழ்க்கையை அளவிடுகிறாய். அவர்களின் பாதை எளிதாகத் தோன்றுகிறது, உன் பாதை கடினமாகத் தோன்றுகிறது. ஆனால் ஒவ்வொருவருக்கும் நான் அளித்த பாதை தனித்துவமானது. உன் பாதையின் கடினம் உன் அழைப்பின் ஆழத்தைச் சொல்லுகிறது. நீ ஒப்பிடாதே, நம்பிக்கையுடன் நட. நீ என் அன்பை உணராமல் இருப்பதற்குக் காரணம் நான் தூரத்தில் இருப்பதல்ல. உன் கவனம் சிதறியிருக்கிறது. உன் உள்ளம் பல திசைகளில் இழுக்கப்படுகிறது. ஒரு நிமிடம் நிறுத்து, அமைதியாக இரு. அந்த அமைதியில் நான் பேசுவேன். அந்த மௌனத்தில் என் குரல் தெளிவாக ஒலிக்கும். நீ மன்னிப்பை ஒத்திவைக்கும் போது உன் இதயம் கனமாகிறது. நீ விடுதலை பெற வேண்டுமென்றால் மன்னிப்பை தாமதிக்காதே. நீ மன்னிக்கும் போது நீ மறப்பதில்லை. நீ உன் காயத்தின் மீது என் கிருபையை ஊற்றுகிறாய். அந்த கிருபை உன்னை மெதுவாக குணப்படுத்தும். நீ உன் பயங்களை மறைக்க முயல்கிறாய். நான் வலிமையானவன் என்று உன்னை நீயே நம்ப வைக்க முயல்கிறாய். ஆனால் குழந்தையே, உன் உண்மையான வலிமை உன் தாழ்மையில் இருக்கிறது. நீ பயத்துடன் என்னிடம் வரும்போது நான் உன்னை தள்ளுவதில்லை. நான் உன்னை அணைத்துக் கொள்கிறேன். நீ சில நேரங்களில் என் அன்புக்கு தகுதியற்றவன் என்று எண்ணுகிறாய். உன் குற்றங்கள் உன் கண்களில் பெரியதாகத் தோன்றுகிறது. ஆனால் என் இரக்கம் உன் குற்றங்களை விட பெரிது. நீ உன்னை நீயே தண்டிக்காதே. நீ மனமாறி என் முன் வரும்போது நான் உன்னை புதிதாக்குகிறேன். உன் ஆன்மா உணவுக்காக ஏங்குகிறது. நீ பல இடங்களில் தேடுகிறாய். ஆனால் உண்மையான நிறைவு என்னிடம்தான் இருக்கிறது. நீ என்னிடம் நிறைந்தால் உன் உள்ளம் வெறுமையாக இருக்காது. நீ என் அன்பில் நிலைத்தால் உன் வாழ்க்கை பலன் தரும். நீ உன் வாழ்க்கையில் ஒரு அர்த்தம் தேடுகிறாய். அந்த அர்த்தம் வெளியில் இல்லை, அது உன் அழைப்பில் இருக்கிறது. நான் உன்னை உருவாக்கிய நோக்கம் உன் உள்ளத்தில் எழுதப்பட்டுள்ளது. நீ என் அருகில் வந்தால் அந்த எழுத்துக்கள் தெளிவாகப் படிக்கும். நீ விழும்போதெல்லாம் உன் உள்ளம் வெட்கத்தால் நிரம்புகிறது. மீண்டும் விழுந்துவிட்டேன் என்று நீ சோர்கிறாய். குழந்தையே, நீ விழுந்த எண்ணிக்கையை நான் எண்ணவில்லை. நீ எழுந்து என்னிடம் வந்த எண்ணிக்கையைத்தான் நான் மகிழ்ச்சியுடன் காண்கிறேன். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை தூக்கத் தயாராக இருக்கிறது. நீ காத்திருக்கும் காலங்கள் உன்னை சோர்வடையச் செய்கின்றன. ஆனால் அந்தக் காத்திருப்பில்தான் உன் விசுவாசம் பேசாமல் வளர்கிறது. விதை மண்ணுக்குள் மௌனமாக இருக்கும்போதுதான் அது உயிருடன் இருக்கிறது. அதுபோல உன் காத்திருப்பும் உயிருள்ளதே. நீ உன் வாழ்க்கையை முழுவதும் புரிந்து கொள்ளும் நாள் வராது. ஆனால் நீ என் அன்பை புரிந்து கொள்ள ஆரம்பித்த நாளே உன் வாழ்க்கை ஒளியடையும். எல்லாவற்றுக்கும் பதில் தேடாதே, என்னை தேடு. என்னில் நீ பதிலை விட மேலான சமாதானத்தை காண்பாய். என் அன்பு குழந்தையே, உன் பயணம் இன்னும் முடியவில்லை. நீ சோர்ந்திருந்தாலும் நீ நிறுத்த வேண்டாம். நான் உன் முன்னால் நடக்கிறேன். நீ என் பின்னால் வந்தால் போதும். உன் கால்கள் காயப்பட்டாலும் என் தோள்கள் உன்னை சுமக்கும். இன்று உன் உள்ளத்தை மீண்டும் எனக்குத் திறந்து கொடு. பழைய பயங்களோடு அல்ல, புதிய நம்பிக்கையோடு. நான் உன்னை மறக்கவில்லை. நான் உன்னை விட்டுவிடவில்லை. நீ என் கண்களில் மதிப்புமிக்கவன். உன் பெயர் என் உள்ளத்தில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. நீ தூங்கும்போது கூட நான் உன்னை காக்கிறேன். நீ அழும்போது என் அன்பு உன் கண்ணீரோடு கலக்கிறது. நீ சிரிக்கும்போது என் இதயம் மகிழ்கிறது. நீ என் குழந்தை. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் என் கண்களுக்குள் இருக்கிறது. என் அன்பு உன்னோடு நடக்கிறது. என்றும் எப்போதும். என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் மீண்டும் வந்து அமர்ந்திருக்கிற இந்த நொடியை நான் ஆசீர்வதிக்கிறேன். நீ பேசாமல் இருந்தாலும் உன் இதயத்தின் ஓசை என் காதுகளில் தெளிவாகக் கேட்கிறது. வார்த்தைகள் இல்லாத இடத்தில்தான் உன் ஆன்மா பேசுகிறது. அந்த ஆன்மாவின் மொழியை நான் நன்றாக அறிவேன். நீ என்னிடம் மறைக்க முயலும் எண்ணங்களும்
நீ உன்னை தண்டித்துக் கொள்ளும் நினைவுகளும் எனக்கு புதிதல்ல. நான் உன்னை முழுமையாக அறிந்தபடியே உன்னை முழுமையாக நேசிக்கிறேன். நீ உன் வாழ்வின் பல கட்டங்களில் இது ஏன் இப்படிச் சுழல்கிறது என்று கேட்கிறாய். சில சமயம் மகிழ்ச்சி அருகில் வந்து மறைந்துவிடுகிறது. சில சமயம் வேதனை நீண்ட நேரம் தங்கிவிடுகிறது. ஆனால் குழந்தையே, உன் வாழ்க்கை குழப்பமான ஓவியம் அல்ல. அது நான் வரைந்து கொண்டிருக்கும் ஓர் அர்த்தமுள்ள படைப்பு. நீ இப்போது காண்பது சில கோடுகளே. முழுப்படத்தை நான் அறிவேன். நீ உன் இதயத்தில் நம்பிக்கையை தாங்கிக் கொள்ள முடியாமல் சோர்கிறாய். நம்பிக்கை கனமாகிவிட்டது என்று நினைக்கிறாய். ஆனால் நம்பிக்கை உன்னை அழுத்த வரவில்லை, அது உன்னை தாங்கவே வந்தது. நீ அதை என் கைகளில் வைத்துவிட்டால் அது உனக்கு சுமையாக இருக்காது. நான் உன் நம்பிக்கையை என் வல்லமையால் தாங்குகிறேன். நீ உன் வாழ்க்கையில் நடந்த சில நிகழ்வுகளை நினைத்து உன்னை நீயே குற்றம் சாட்டிக் கொள்கிறாய். நான் இப்படி இருக்க வேண்டியதுதான் என்று உன் மனம் உன்னை தாழ்த்துகிறது. ஆனால் குழந்தையே, உன் வாழ்க்கையின் நீதிபதி நீ அல்ல, நான். நான் உன்னை தண்டிக்க வரவில்லை, மீட்டெடுக்க வந்தேன். உன் குற்றங்களை விட என் இரக்கம் பெரியது. நீ பிறரிடம் அன்பைக் காட்டினாலும் உனக்கு திரும்பக் கிடைக்காதபோது உன் உள்ளம் கசக்கிறது, அன்பு வீணாகிறது என்று நினைக்கிறாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், உண்மையான அன்பு ஒருபோதும் வீணாகாது. அது விதையாக மண்ணில் மறைந்து தன் நேரத்தில் பலனளிக்கும். நீ விதைத்த அன்பை நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையின் திசையைப் பற்றி குழம்புகிறாய். எந்த வழி சரி என்று தெரியாமல் நிற்கிறாய். குழந்தையே, எல்லா முடிவுகளும் உன் கையில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு படி மட்டும் என்னை நோக்கி எடு. அடுத்த படியை நான் உனக்குக் காட்டுவேன். நீ முழு வழியையும் காண வேண்டியதில்லை. என் குரலை நம்பினால் போதும். நீ உன் உள்ளத்தில் இருக்கும் மௌனத்தைப் பார்த்து பயப்படுகிறாய். அந்த மௌனம் வெறுமை என்று நினைக்கிறாய். ஆனால் அந்த மௌனமே நான் உன்னை சந்திக்கும் இடம். உலகின் சத்தங்கள் அடங்கும் போது என் சத்தம் தெளிவாகிறது. அந்த அமைதியை ஓடிவிடாதே, அதில் தங்க கற்றுக்கொள். நீ உன் வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்பட்டதைக் கண்டு வருந்துகிறாய். அந்தக் கதவுகளுக்குப் பின்னால் இருந்த கனவுகளை நினைத்து கண்ணீர் விடுகிறாய். ஆனால் குழந்தையே, நான் மூடிய கதவுகளுக்குப் பின்னால் உன்னை அடைக்கவில்லை. நான் திறக்கப் போகும் கதவுகள் நீ கனவு காணாத அளவுக்கு விசாலமானவை. மூடப்பட்டதைப் பார்த்து நிற்காதே, என் கைகளில் எதிர்பார்ப்பை வைத்து நட. நீ உன் இதயத்தில் இருக்கும் கோபத்தை மறைத்து வைத்திருக்கிறாய். அது உன்னை உள்ளுக்குள் எரிக்கிறது. நீ அதை வெளியே காட்டாமல் வலிமையாக இருப்பதாக நினைக்கிறாய். ஆனால் அந்த கோபம் உன்னை மெதுவாக சிதைக்கிறது. அதை என் முன் வைத்துவிடு. நான் உன்னை குற்றம் சொல்ல மாட்டேன். நான் உன் இதயத்தை இலகுவாக்குவேன். நீ உன் பலவீனங்களைப் பார்த்து வெட்கப்படுகிறாய். பிறருக்குத் தெரியக்கூடாது என்று அவற்றை மறைக்கிறாய். ஆனால் குழந்தையே, உன் பலவீனங்களே என் கிருபைக்கு வழி செய்கின்றன. நீ உன்னை பூரணமாக்க முயலாதே. உன் பூரணத்தை நான் தருகிறேன். நீ உன் வாழ்க்கையில் சிலரால் கைவிடப்பட்டதாக உணர்கிறாய். அவர்களின் விலகல் உன்னை கேள்விகளால் நிரப்புகிறது. என்னில் என்ன குறை என்று உன் மனம் கேட்கிறது. ஆனால் மனிதர்கள் விலகினாலும் நான் விலகவில்லை. நீ ஒருபோதும் தனியாக இருந்ததில்லை. நீ திரும்பிப் பார்க்கும் ஒவ்வொரு தருணத்திலும் என் பாதச்சுவடுகள் உன் பின்னால் இருக்கின்றன. நீ உன் இதயத்தில் ஒளியை தேடுகிறாய். இருள் அதிகமாகத் தோன்றுகிறது. ஆனால் இருள் உன்னை விழுங்க வரவில்லை. அது ஒளியின் மதிப்பை உனக்குக் கற்றுக் கொடுக்க வந்தது. நீ சிறிய ஒளியை கூட மதிக்கக் கற்றுக்கொள்ளும் போது என் பெரிய ஒளி உன் வாழ்வை நிரப்பும். நீ உன் வாழ்க்கையை வேகமாக முடிவுக்கு கொண்டுவர நினைக்கிறாய். எல்லாம் விரைவாக மாற வேண்டும் என்று விரும்புகிறாய். ஆனால் குழந்தையே, சில மாற்றங்கள் மெதுவாகத்தான் அழகாகும். மலர் அவசரப்படுத்தப்பட்டால் அது மலராது. உன் வாழ்க்கையின் மலர்ச்சிக்கும் என் நேரம் உண்டு. நீ உன் மனத்தில் இருக்கும் சந்தேகங்களைப் பார்த்து பயப்படாதே. சந்தேகம் உன்னை என்னிடமிருந்து தள்ளிவிடாது. நீ சந்தேகத்தோடு கூட என்னிடம் வந்தால் நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். நீ உண்மையோடு வருவதுதான் எனக்கு முக்கியம். நீ உன் இதயத்தில் ஒரு ஆழ்ந்த ஏக்கம் உணர்கிறாய். பெயரிட முடியாத ஒரு தேவை உன்னை உள்ளுக்குள் அழைக்கிறது. அந்த ஏக்கம் என் அருகிலிருந்து வந்தது. நீ என்னிடம் நிறைவடைய உருவாக்கப்பட்டவன். வேறு எதுவும் அந்த இடத்தை நிரப்ப முடியாது. நீ உன் வாழ்க்கையில் நடந்த நன்மைகளை மறந்து நடந்த வலிகளை மட்டும் எண்ணிக்கொள்கிறாய்.
ஆனால் குழந்தையே, உன் நாட்களில் நான் உனக்கு கொடுத்த அருள்கள் எண்ணிக்கையற்றவை. ஒரு மூச்சு, ஒரு நிமிடம் அமைதி, ஒரு சிறிய நம்பிக்கை, இவை எல்லாம் என் பரிசுகள். நீ கவனிக்கக் கற்றுக்கொள். நீ உன் வாழ்க்கையின் முடிவைப் பற்றி அஞ்சுகிறாய். எதிர்காலம் உனக்கு இருளாகத் தோன்றுகிறது. ஆனால் எதிர்காலம் எனக்கு தெளிவாக இருக்கிறது. அது என் கரங்களில் பாதுகாப்பாக உள்ளது. நீ நாளையைப் பற்றி கவலைப்படாதே. இன்று என்னுடன் நட. நீ உன் இதயத்தை மீண்டும் மீண்டும் உடைந்ததாக உணர்கிறாய்.